ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு சிஎன்சி ப்ரோக்ராமிங் தமிழ். போன வீடியோவில் சிஎன்சியில் எத்தனை விதமான கண்ட்ரோலர்ஸ் இருக்குது, அதில் நம்ம மேஜராக யூஸ் பண்ணுற ஃபனுக் கண்ட்ரோலரை பற்றி பார்த்தோம். நீங்கள் இன்னும் அந்த பதிவை பார்க்கல அப்படின்னா மேலே ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் அப்சல்யூட் மெத்தட்னா என்ன, இன்க்ரிமெண்டல் மெத்தட்னா என்ன, நம்ம டர்னிங்கில் கான்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணுற சில ஜி கோட்ஸை பற்றி விரிவாக பார்ப்போம். அப்சல்யூட் மெத்தட் ஒரு டிராயிங்கோட ஆரம்பத்தில் இருந்து அதோட கடைசி வரைக்கும் மெஷர்மெண்ட்டை சென்டர் பாயிண்ட்லேருந்து கால்குலேட் பண்ணால் அதை அப்சல்யூட் மெத்தட் அப்படின்னு சொல்கிறோம். டர்னிங்கில் அப்சல்யூட் மெத்தடோட கோஆர்டினேட்டை எக்ஸ் மற்றும் இசட் அப்படின்னு மென்ஷன் பண்ணுவோம். இன்க்ரிமெண்டல் மெத்தட் ஒரு டிராயிங்கில் பாயிண்ட் டு பாயிண்ட்டை மெஷர் பண்ணுறதை இன்க்ரிமெண்டல் மெத்தட் அப்படின்னு சொல்கிறோம். டர்னிங்கில் இன்க்ரிமெண்டலோட கோஆர்டினேட்டை யூ அண்ட் டபிள்யூ அப்படின்னு மென்ஷன் பண்ணுவோம். ப்ரோக்ராம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அதில் ரெண்டு விதமான கோட்ஸ் இருக்குது. ஒன்று ஜி கோட், இன்னொன்று எம் கோட். எம் கோடை மிஷின் கோட்னும் ஜி கோடை ஜியோமெட்ரிக்கல் கோட்னும் சொல்லுவோம். ஜி கோட் அண்ட் எம் கோடோட லிஸ்ட்டை கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க் யூஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போது கான்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணுற சில ஜி கோட்ஸை பற்றி பார்ப்போம். இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற கோட் G28. ஒரு ப்ரோக்ராமை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் ப்ரோக்ராமை முடிக்கிறதுக்கு முன்னாடியும் டூவில் ஹோம் பொசிஷனுக்கு கொண்டு வரதுக்காக நம்ம பயன்படுத்துகிற கோட் தான் G28. அடுத்து நம்ம பார்க்க போகிற கோட் G00. இந்த கோட் ரேபிட் ட்ராவர்ஸ்க்காக பயன்படுத்துகிறோம். அப்படின்னா ப்ரோக்ராமில் நம்ம கொடுத்துருக்க சேவ் பாயிண்ட் வரைக்கும் டூவில் வேகமாக மூவ் பண்ணுறதுக்காக இந்த G0 கோடை யூஸ் பண்ணுறோம். அதுக்கடுத்து தான் நம்ம பார்க்க போகிற கோட் G01. ப்ரோக்ராமில் நம்ம கொடுத்துருக்க ஃபீட் ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி டூவில் மூவ் பண்ணுறதுக்காக பயன்படுத்துகிற கோடு தான் இந்த G01. அடுத்ததாக டர்னிங் ப்ரோக்ராமில் நம்ம யூஸ் பண்ணுற சில லெட்டர்ஸோட அர்த்தம் மற்றும் மெஷர்மெண்ட்டை பற்றி பார்ப்போம். மெஷர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு எம்எம்மை 1000 மைக்ரானாக கன்சிடர் பண்ணுவோம். நீங்கள் ஒரு ப்ரோக்ராமை டைப் பண்ணும்போது ஒரு எம்எம்க்கு 1 அப்படின்னு கொடுத்தீங்கன்னா மிஷின் அதை ஒரு மைக்ரானை தான் கன்சிடர் பண்ணும். மெஷர்மெண்ட் கொடுக்கும்போது ஒரு எம்எம் அப்படின்னா 1.0 அப்படின்னு கொடுக்கணும். சரி, அடுத்ததாக ப்ரோக்ராமை யூஸ் பண்ணுற லெட்டர்ஸோட அர்த்தத்தை பற்றி தெரிஞ்சுக்கும். ஓ அப்படின்னா அட்ரஸ் ஆஃப் ப்ரோக்ராம், ஏ அப்படின்னா ஆங்கிளை கன்சிடர் பண்ணும், டி அப்படிங்கிறது டூவில் மென்ஷன் பண்ணும், எஸ் அப்படின்னா ஸ்பிண்டில் ஸ்பீட், எஃப் அப்படின்னா ஃபீடை மென்ஷன் பண்ணும், ஆர்னா ரேடியஸை கன்சிடர் பண்ணும். ஓகே விவர்ஸ், இந்த வீடியோவில் அப்சல்யூட் மெத்தட்னா என்ன, இன்க்ரிமெண்டல் மெத்தட்னா என்ன, ப்ரோக்ராமில் யூஸ் பண்ணுற சில லெட்டர்ஸோட அப்ரிவேஷன்ஸை பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் பாயிண்ட்ஸ் மார்க்கிங் பற்றி பார்ப்போம்.